ஒரு கிறிஸ்தவ சாதுவாக மாறிய சாது சுந்தர் சிங் வெறும் கால்களோடும் கையில் ஏந்திய வேத புத்தகத்தோடும் இயேசுவுக்காக தனியாக புறப்பட்டு சென்றார். என் மீது உள்ள அன்பினால் இயேசு கிறிஸ்து தம்மை தியாகம் பண்ணினார். அதைப் போலவே நானும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள என்னுடைய அன்பினால் என்னை தியாகம் செய்ய வேண்டும் என்று அவர் அடிக்கடி கூறுவது உண்டு. தன்னிடத்தில் அன்பு கூர்ந்து தன்னை நேசித்த இயேசுவுக்காக பல நேரங்களிலும் எதிர்ப்புகளை அவர் சந்தித்தது உண்டு. பசியினாலும் பட்டினியினாலும் அநேக நாட்கள் அவர் கஷ்டப்பட்டார். பல இடங்களிலும் துரத்தி அடிக்கப்பட்டார். காற்றுக்கும் மழைக்கும் தன்னை காத்துக் கொள்வதற்காக காடுகளில் உள்ள குகைகளில் அவர் அடைக்கலமானார். இமயமலை பகுதிகளில் உள்ள கணவாய் வழியாக பிரயாணம் பண்ணுவது சவாலான காரியமாயிருந்தாலும் அவர் எப்பொழுதும் வெறுங்கால்களோடு நடந்து செல்வார். அவர் நடந்து செல்லும் போது கற்களாலும் பனிக்கட்டிகளாலும் அவர் கால்கள் கிழிக்கப்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டே இருக்கும். துன்புறுத்தப்பட்ட போதெல்லாம் அதை பொறுமையோடே சகித்து எப்பொழுதும் அவர் மகிழ்ச்சியாயிருந்தார்.